Hey guys, good morning. After a long days, back to YouTube. So posting videos on daily basis is that I got really busy with my college works. I had no time to. I make videos, but I had no time to edit and upload it on YouTube. So thereafter, I make sure that I will post videos to you for you guys on daily basis. So today is a normal day. I'm heading to my college, from my home to my college. So if it happens in the way, I will for sure I will post it. தங்கச்சி தலையில் ஹெல்மெட் போடுமா? मंडे हेलमेट गाना वोना गाना वंडी होट ब्रिज में दवा 1000 स्पीड ब्रेकर आई आराम यहाँ बनते सब बराबर नहीं बनते ब्रिजा को जहाँ जाको ब्रिज में जाओ थोड़ी स्पीड ब्रेकर डालेगा दीवाना चोदीगा என்ன வண்டி இது ஹோண்டா சிட்டியா செம்மையாக மாடிஃபை பண்ணியிருக்கானே வார பெட்டா சரியான மாடிஃபிகேஷன்ப்பா டாப் அண்ட் மாடிஃபை பண்ணி வச்சிருக்கான் வண்டியை செம்ம செக்ஸியாக இருக்கு வண்டி செக்ஸி லுக் அடேங்கப்பா பழைய வண்டியாச்சே கிளாசிக்கல் வண்டி பா இப்போதான் கார் வாங்கினா பசங்க ரெடி பண்ணிடுறானுங்கப்பா வெளில பாருங்க பையனாக போட்டிருக்கான் பாட்டெல்லாம் வேற பலமாக ஓடுது சிம்பிளாக மாடிஃபை பண்ணியிருக்கோம் அடுத்து இங்கே ஒரு மாடிஃபை அவன் மாடிஃபை பண்ணிடுறான்பா வண்டியை வாங்கி क्या आज कार हम भर को देखते मैं पूरा क्लासिकल गाड़ियाँ में भर को ही मॉडिफाइड गाड़ियाँ में बहुत ही अरे बेटा अरे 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 बेटा ஏதாவது கார் ஷோ இருக்கா இன்னைக்கு நான் வந்து கிளாசிக்கல் கார் 2-3 பார்த்துட்டேன் அதே சேம் மாடிஃபைட் கார்ஸும் மேபி கார் ஷோ இருந்தாலும் இருக்கலாம் ஐ ஹாவ் நோ ஐடியா அபவுட் தட் बट चांसेस आर देयर वाह रे वाह कई कार शो ज़रूर है रे 3 गाड़ी देख क्लासिकल जा रहे जल्दी டிரைவர் கிட்ட பேச முடியுதா பார்ப்போம் வண்டி அடிச்சுன்னு பிறகுதே कार शो நடக்குதா எங்க हिंदुस्तान இல்லையா 2-3 வண்டி பார்த்தேன் முன்னாடி
அப்படிங்களா? எத்தனை மணிக்கு? ஆமாம் ஆமாம், யூடியூப்பில் சேனல் இருக்குது. புரியல. முன்னா விலாக் சேனல் நேமு. ஃபுல்லாக மோட்டோ விலாகிங் தான் அது. வண்டிலாம் எங்கேருந்து வருது? ஆழ்வார்பேட்டிலேருந்தா எல்லா வண்டியும்? ஆ அப்படிங்களா? பின்னாடி ஒரு 2-3 வண்டி பார்த்தேன். ஆஹா, சரி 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 சரி. ஜாகுவாரா அது? ஆஹா. ஆமாம் ஆமாம், நான் ஆஃப் அண்ட் ஆஃப் ஆகிடும். பட்டன் இங்கே கண்ட்ரோல் பட்டன்ஸ் இருக்குது. ஆமாம் ஆமாம், ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்தா இல்லை ஏதாவது இந்த மாதிரி தான் நடந்தால் போட்டுருவேன். ஆமாம் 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 ஆமாம், ரெக்கார்டிங் ஆகிட்டே இருக்கும். வண்டியோட டிசைனை பாருங்கப்பா, என்னமா இருக்குது.